அனைவருக்கும் வணக்கம் சகோ. இது ஹரிஜாப் யூனிவர்ஸ். தமிழக ரயில்வேலேருந்து சூப்பரான தரமான ஒரு வேலை இப்போ தான் சகோ அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷனாக நீங்கள் 10th படிச்சிருந்தா +2 எனி டிகிரி ஆர்ட்ஸு சயின்ஸு டிப்ளமோ பிஇ ஐடிஐ எது படிச்சிருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் சகோ. ஒரு முக்கியமான விஷயம் சகோ, இந்த ஜாபுக்கு ஏஜ் லிமிட் என்ன, அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குதா இல்லையா, ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, A to Z நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ஜாபுக்குள்ளே போய் பார்க்கலாம். தேர்வு எழுதாமலே ரயில்வே வேலைங்க. நீங்கள் எந்த ஒரு எக்ஸாமும் எழுதவே தேவையில்லைங்க. ஜூனியர் கிளர்க், சீனியர் கிளர்க் உட்பட நிறைய போஸ்ட் இருக்குதுங்க. இதுக்கு சேலரி என்னென்னா 19,000 81,000 கிட்ட சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 7/2/2023ங்க. முக்கியமான ஒரு விஷயங்க, ஃப்ரெஷர்ஸ் வந்து ஜாபுக்கு வந்து எலிஜிபிளுங்க. அது மட்டும் இல்லாமல் 38 மாவட்ட ஆண் பெண் அனைவரும் இந்த ஜாபுக்கு வந்து தகுதி சகோ. அது மட்டும் இல்லாமங்க, நம்ம யூடியூப்பை விட வாட்ஸ்அப்பு டெலிகிராமில் அதிகமாக ஜாப் அப்டேட் பண்ணுறோம். யூடியூப்பில் சொல்லாத நிறைய ஜாப்பு கூட வாட்ஸ்அப்லையும் டெலிகிராம் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் வாட்ஸ்அப்பு டெலிகிராமுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த ஜாப்பை பற்றி தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன், அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஃபில் பண்ண பாருங்கள். ஓகேங்களா, இங்கே பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்கோம், ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். இங்கே ரைட் சைடுக்கு பாருங்கள், இங்கே ஃபோட்டோ ஓட்டிட்டுங்க. ஃபோட்டோ ஓட்டிட்டு இங்கே பாருங்கள் நேமு, ஃபாதர் நேமு, அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, அட்ரஸ்ஸு, டேட்டு, மந்த்து, இயரு, ஏஜு, அப்புறம் வந்து நீங்கள் மேலா ஃபீமேலா, நேஷ்னாலிட்டி, கம்யூனிட்டி. ஓகேங்களா, அப்புறம் வந்து என்னென்ன கொடுத்துருக்கோம் தெளிவாக ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக இங்கே பாருங்கள் லெஃப்ட்டு ஹேண்ட் தம்ப், உங்கள் லெஃப்ட் சைடு கை இருக்குது பாருங்கள், அந்த ஹேண்ட் தம்ப் வச்சுட்டு ப்ளஸ் இங்கே சிக்னேச்சர் மாதிரி போட்டுருங்க. ஓகேங்களா, சிக்னேச்சர் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இங்கே அட்ரஸ் சென்ட் பண்ணுங்க. எங்கே சென்ட் பண்ணணுன்னா, அசிஸ்டன்ட் பர்சனல் ஆஃபீஸர் ரெக்ரூட்மெண்ட் இன்டர்னல் கோச் ஃபேக்ட்ரி சென்னை 6,38,000 ICF பெரம்பூர் ICF உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, இந்த அட்ரஸ் தான் சென்ட் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த அட்ரஸ் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் என்ன, டிடி எடுக்கணும். டிடி அல்லது வந்து இந்தியன் போஸ்டல் ஆர்டர். ஓகேங்களா, ரெண்டுத்தில் வந்து எது எடுத்தாலும் ஃபேவர் ஆஃப் FA அண்ட் CAO ICF பேயபிள் அட் சென்னை. நல்லா பாருங்கள், தெளிவாக கொடுத்துருக்காங்க. சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட டிடி வந்து செல்லாது. தெளிவாக பார்த்துங்க. அப்படியே இதை அப்படியே ஃபோட்டோ கூட காட்டுங்க, நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க அவங்க பேங்க்கில். ஃபேவர் ஆஃப் FA CAO ICF பேயபிள் அட் சென்னை. ஓகேங்களா, SC ST சர்வீஸ்மேனு, PW BD உமன்ஸு இவங்க எல்லாருக்கும் வந்து 250 ருபீஸு. இவங்களை தவிர இது எல்லாருக்கும் வந்து 500 ருபீஸ் வந்து நீங்கள் டிடி எடுத்து அந்த நீங்கள் வந்து ஆஃப்லைன் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, கொரியரில். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் என்ன போஸ்ட், நான் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் வந்துருக்குதுங்க. ஓகேங்களா, இங்கே பாருங்கள் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் வந்துருக்குது. அத்லெட்டிக்ஸு, கபடி, பவர் லிஃப்டிங்கு, டேபிள் டென்னிஸு, வாலிபாலு, மென்னு உமனு, ஓகேங்களா, பேட்மிண்டன் எல்லாமே சேர்த்து வந்துருக்குதுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாலேருந்து எதனா வேக்கன்சி தான் சொல்லுங்க கேட்டிருந்தீங்க. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி வந்து ICF வந்து விட்டுருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள் 3 விதமான போஸ்ட்டுங்க. சீனியர் கிளர்க்கு, ஜூனியர் கிளர்க்கு, டெக்னீஷியன் கிரேட் 3. ஓகேங்களா சகோ. இப்போ வந்து சீனியர் கிளர்க்கு வந்து நீங்கள் எதனா ஒரு டிகிரி படிச்சிருந்தா இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள். அதே ஜூனியர் கிளர்க்கு வந்து நீங்கள் +2 முடிச்சிருக்கணும். அப்படி +2 முடிச்சிருந்தா இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள். டெக்னீஷியன் கிரேட் 3 வந்து நீங்கள் 10th படிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து 3 years ஆஃப் ITI முடிச்சிருக்கணும். அப்போ தான் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள். ஓகே, முக்கியமான விஷயம் நான் டைட்டிலே மென்ஷன் பண்ணியிருப்பேன், இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாதுன்னு. அதுக்கப்புறம் எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் அப்புறம் எப்படி சூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அது எப்படி சூஸ் பண்ணுவாங்கன்றத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். அது நீங்கள் பாருங்கள், ஏஜ் லிமிட் பாருங்கள். நீங்கள் வந்து 18லேருந்து 25 வயசு வரைக்கும் தான் இந்த வந்து ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. அதுவும் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க பாருங்க. 1998 பிறந்திருக்கணும், அதுக்கப்புறம் 2005 அதுக்குள்ளே பிறந்தவங்க தான் இந்த ஜாப் எலிஜிபிள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அப்புறம் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு நான் எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஸ்போர்ட்ஸ் அச்சீவ் பண்ணிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதோட சர்டிஃபிகேட்லாம் வச்சு ஒரு 50 மார்க்ஸ் போடுவாங்க உங்களுக்கு. ப்ளஸ் வந்து ஸ்கில், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், கோச் அப்சர்வேஷன் டியூரிங் ட்ரையல்ஸ். அதாவது உங்களுக்கு வந்து எந்த நீங்கள் கேட்டகரியில் வந்து நீங்கள் இப்போ சப்போஸ் வந்து கிரிக்கெட்னா ஒரு சின்ன மேட்ச் மாதிரி வைப்பாங்க. மேட்ச் மாதிரி வச்சு நீங்கள் எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்து அது ஒரு 40 மார்க்ஸ். அப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், சப்போஸ் நீங்கள் டிகிரி இருந்தால் அப்புறம் வந்து +2
10th அந்த இது குவாலிஃபிகேஷன் வச்சு அவங்க 10 மார்க் போடணும். டோட்டலாக 100 மார்க்ஸு. எவ்வளோ மார்க்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா, இது ஒன்று. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து எந்தெந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், நீங்கள் வந்து எந்தெந்த லெவலில் வந்து நீங்கள் லெவல் 5 லெவல் 2 கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், யூத் ஒலிம்பிக்ஸு, காமன்வெல்த் கேம்ஸ் சீனியரு, ஏஷியன் கேம்ஸு. ஓகேங்களா, இதுமாரி ஒலிம்பிக்ஸ் கேம்ஸ் இதுமாரி நீங்கள் ஜெயிச்சிருக்கணும். இதெல்லாம் நீங்கள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு கப்பு, ஜூனியர் யூத் சீனியரு, வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பு, ஏஷியன் கேம்ஸு, காமன்வெல்த் கேம்ஸ் சீனியர், இங்கே பாருங்கள் லெவல் 2 இதெல்லாம். ஓகேங்களா, இதில் வந்து எதனா ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதனா ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வின் பண்ணியிருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாங்க தாராளமாக. இங்கே ஃபுல்லாக அவருடைய செக் பண்ணி பார்த்துங்க. அவ்வளோதாங்க. இன்னும் முக்கியமான விஷயங்க, சப்போஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா இல்லைங்க, இந்த கேமு வந்து நீங்கள் எந்த டேட்டு சொல்லுவாங்க நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. டேட்டுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டில் இருப்பாங்க. சப்போஸ் இங்கே கபடி இருக்குது பாருங்கள், அங்கே பாருங்கள் 8ஆம் தேதி. ஓகேங்களா, 8/3/2023. ஓகேங்களா, சப்போஸ் வந்து பேட்மிண்டனுக்கு வந்து பாருங்கள் 9, அத்லெட்டிக்கு வந்து 8, வாலிபால் மென்னுக்கு வந்து 10, உமனுக்கு 10. ஓகேங்களா, அவங்கள எப்போ டேட்டு டைமு எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்கள். அந்த டைமுக்கு போய் நீங்கள் வந்து கேம் ஆடி அவங்க வந்து அதுக்கு இம்ப்ரெஸ் ஆகி அது கரெக்டாக ஆடினீங்களா பார்த்து ஒரு மார்க் போடுவாங்க. ஓகேங்களா, முக்கியமான விஷயங்க. இது வந்து எப்போ நீங்கள் அனுப்புனா 7/2 பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்சால் அதுக்கு முன்னாடி கூட அவங்க கையில் சேர்ந்துடணும் ஐசிஎஃப்பில். ஓகேங்களா, கொரியர் மூலம் தாங்க சேரணும். நீங்கள் நேராக போய் கொடுக்கக்கூடாது. கொரியர் மூலமாக ஸ்பீட் போஸ்ட் போட்டு விட்ருங்க, டக்குன்னு அவங்க போய் சேர்ந்துடும். ஓகேங்களா, அவ்வளோதாங்க இந்த ஜாபு. அதேமாதிரி சப்போஸ் உங்களுக்கு எதனா ஒரு டவுட் எதனா இருந்தால் பாருங்கள், டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டவுட் எதனா கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ஃபோன் பண்ணுறது தயவு செஞ்சு யாரும் கூச்சப்படாதீங்க. உங்கள் டவுட் எது இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் என்பது இறைவனை வேண்டிக்கிறேன். தேங்க்யூ.